எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கார்டனிங் பற்றின பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடியே நிறைய கார்டனிங் பற்றின பதிவுகள் நான் என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்த்துட்டு நீங்களும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி காய் நல்லா வளராமல் பெருசாகாமையே இருக்குங்க. இது எதனால் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. இந்த மாதிரி மொட்டுலேயே கருகி போகிறது, இது எதனால் பிரச்சனை வருது அப்படின்னா அதிகப்படியான உரங்கள் கொடுக்கறதுனால இருக்கலாம், இல்லை தண்ணி பற்றாக்குறையாக இருக்கலாம். சின்ன தொட்டியில் பெரிய செடிகளை வளர்க்கும் போது அதுக்கு தேவையான ரூட்டுக்கு தேவையான மண் பற்றாக்குறை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்னால இந்த ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்குங்க. இலையும் பழுத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்கிறேங்க. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது மோர் கரைசல் தாங்க. தேமோர் கரைசல்னு சொல்லுவாங்க. இது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு இது எப்படி ஊற்றணும், எந்த மாதிரியாக ஊற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி இலைகள் எல்லாமே நல்லா செழிப்பாக இல்லாமல் கிருமி நாசினி தாக்கப்பட்டிருந்துச்சுன்னா அது எல்லாமே பிடுங்கி எடுத்துருங்க. தண்ணியை ஒரு லீஃப் மேலேயும் படுற மாதிரி அந்த தேமோர் கரைசலை ஊற்றி விடும்போது செடிகளுக்கு தேவையான ஜிப்ராலிக் ஆசிட் அதிகமாக தேவைப்படுங்க. பூக்கள் பூக்கிற டைம்லேயும் காய் காய்க்கிற டைம்லேயும். அந்த சமயத்தில் இந்த தேமோர் கரைசல் தண்ணியை ஒரு லீஃப் மேலேயும் ஊற்றி விடும்போது எவ்வளோ அழகாக பூக்கிறத பார்க்க முடியுங்க. சின்ன செடியிலேயே நிறைய முட்டுக்கள் வச்சுருக்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. அதேமாதிரி பூவும் நல்லா செழிப்பாக கலர்ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. இதுக்காக தான் நம்ம இந்த தேமோர் கரைசலை செடிகளில் இருக்கிற ஒவ்வொரு இலைகள் மேலேயும் தெளித்து விடுறேங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது மந்த்லி ஒன்ஸாவது நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா செடிகளில் இருக்கிற இலைகள் பிரச்சனைகள், கிருமி நாசினி தாக்குறது, மொட்டுக்கள்லேயே கருகி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம செடிகளை பாதுகாத்துக்கலாம். எல்லா செடிகள் மேலேயும் இந்த தேமோர் கரைசல் தண்ணியை தெளித்து விட்டிங்கன்னா ஒரு கிருமி நாசினி இருந்தால் கூட மற்ற செடிகளுக்கு பரவிடுங்க. அதனால் இது கரைசல் ஊற்றும் போது நீங்கள் எவ்வளோ செடி வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு எல்லா செடிகள் மேலேயும் ஊற்றும் போது ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு கிருமி நாசினிகளும் நோய் தொற்றும் வராமல் பாதுகாத்துக்கலாம். இப்போது மோர் கரைசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் தயிர் 1 லிட்டர் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. புளிச்ச தயிராக இருந்தால் கூட பரவாயில்ல. வெயில் காலத்தில் நிறைய தயிர் புளிக்கும். அந்த தயிரை கீழே ஊற்றாமல் கூட இந்த தேமோர் கரைசலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நல்லா 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மோர் கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. அந்த ஆடை இருந்துச்சுனாலே, வெண்ணெய் திரண்டுச்சுனாலே செடிகளுக்கு கரெக்டான உரமாக இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு அந்த வெண்ணெய் எல்லாத்தையுமே தண்ணி நிறைய ஊற்றி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட வெண்ணெய் இல்லாத அளவுக்கு மோரை கடைஞ்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மூடி போட்டு அப்படியே விட்டுடுங்க. இப்போது 1 வீக் கழித்து பார்க்கும்போது மோர் கரைசல் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு 5 லிட்டருக்கு மேலே தண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம செடிகளுக்கு ஊற்றி வரும்போது செடிகளுக்கு ஏற்படுற நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்குங்க. இது ஒவ்வொரு இலை மேலேயும் இந்த மாதிரி ஊற்றி விடுங்க. இதே மாதிரியே நீங்கள் ஆலிவேரா ஜெல்லை யூஸ் பண்ணி ஃபெர்டிலைசர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எல்லாமே நம்ம வீட்டிலையே செலவே இல்லாமல் தேமோர் கரைசல், ஆலிவேரா ஃபெர்டிலைசர்னு ஊற்றி வரும்போது செடிகளோட வளர்ச்சியில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.